பண்ணியிருக்காங்க அப்படிதான். அந்த இது ஸ்டெம்ஸ் இருக்குல்ல, ஸ்டெம்ஸ் மட்டும் காப்பர் ஒயரில் செஞ்சுருக்காங்களாம். அப்புறம் அந்த அந்த ஃப்ளவர்ஸு இதெல்லாம் இருக்குல்ல, ஃப்ளவர்ஸு அந்த லீவ்ஸ், ஃப்ளவர்ஸு லீவ்ஸ் இருக்குல்ல, ஹேண்ட்மேடா, ஹேண்ட்மேட் த்ரெட்டை வச்சு பண்ணுறது. அந்த லீவ்ஸு அந்த இது இருக்குல்ல ஃப்ளவர்ஸு இதெல்லாம் மட்டும் வந்து கலர் த்ரெட்ஸ் வச்சாங்க. கலர் த்ரெட்ஸில் இது பண்ணி வச்சாங்க, தேய்ச்சிட்டாங்க, கையால் தேய்ச்சிட்டாங்க. சாம்பிள்ஸ். ஓ, இப்போ இங்கே இருக்கிற இந்த செடிலாம் எல்லாமே இங்கே இருக்காண்ணா லைவாக, சும்மா சாம்பிள் இது. இதாண்டா, இதான் கார்டனு, த்ரெட் கார்டன் சொல்ல வச்சு ஒரு செடியும் வந்து இங்கே ஆனால் ஊட்டியில் இருக்குது தானே? அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா இது த்ரெட் கார்டன், அதோட ஆர்ட், ஒரு ஆர்ட். இது த்ரெட்டு. போட்டு வச்சுக்கலாம் நான் சொல்கிறேன். போட்டுக்கு போகல, நம்ம உள்ளே போக வேணான்றேன். இல்லை போகணும், கண்டிப்பாக போகணும். ஏன் நம்ம போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலாம். இதெல்லாம் த்ரெட் தான், ஃபுல்லாகவே த்ரெட் தான். நடுவில் மட்டும் நீ சொன்ன மாதிரி 700-900 போட. ஏன்டா நீ வரியா வர மாட்டியா? அவங்க அவனை தூக்கி போகலாம் செல்லு. నేనెందుకురా నన్నెందుకురా తీసుకుపోతారు? నేను కాదురా అనేది వాడరా, నేను కాదు అనింది. ఎందుకంటే దానికంటే ఫుడ్ కోర్ట్ இங்க தான் இருக்கு. ஃபுட் கோர்ட் இருக்கே. என்ன ஐஸ்கிரீம்